Arun XLO Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 7288 புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் பேசும்போது எழுந்த பீப் சத்தத்தால் சலசலப்பு ஏற்பட்டது. புதுச்சேரிக்கு 3 நாள் அரசுமுறை பயணமாக வந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைப்பு தன்மை என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் மருத்துவ மாணவர்கள் மத்தியில் பேசினார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு ஜிப்மர் வளாகத்தில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனது தாய் தந்தை பெயரில் 2 மரக்கன்றுகளை நட்டார். பிறகு குடியரசு துணைத் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது பீப் பீப் என சத்தம் எழுந்ததால் ஜிப்மர் கருத்தரங்கு அவையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பேசிக் கொண்டிருந்த குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் பேச்சை நிறுத்திவிட்டு இந்த சமிஞ்சை தனக்கா என கேட்டார். ஜிப்மர் அதிகாரி ஒருவர் இல்லை என கூறினார். சிறிது நேரத்தில் சத்தம் நின்றவுடன் குடியரசு துணைத் தலைவர் இது தனது பேச்சை முடித்துக் கொள்வதற்கான அலாரமா என நகைச்சுவையாக கேட்டுவிட்டு பேச்சை தொடர்ந்தார். இது பற்றி விசாரித்த போது விழாவில் ஏற்றிய குத்துவிளக்கில் இருந்த புகையால் தீயணைப்பு எச்சரிக்கை சமிஞ்சை சப்தம் வந்தது என்று ஜிப்மர் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.